எல்லாருக்கும் வணக்கம். ஷேர் மார்க்கெட் அவேர்னஸ்க்கான நம்மளுடைய 94வது வீடியோவில் நாம் பார்க்க போகிற ஷேர் ஜிண்டால் பாலி இன்வெஸ்ட் அப்படின்ற ஷேரை பற்றி பார்க்க போகிறோம். பேர்லேயே தெரியுது ஜிண்டால் அப்படின்னு தெரியுது. அதனால் இது ஒரு ஜிண்டால் குரூப் ஷேரு. இவங்களுடைய பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, பாண்டு அது மாதிரிலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. வேறு சில இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்மளால் சொல்கிறதுக்கு தெரில. அது என்னதுன்ற அதை எல்லாத்தையும் நம்மளால் சொல்ல முடியாது. இந்த ஷேரை பற்றி தான், இந்த ஜிண்டால் பாலி இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற இந்த ஷேரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கமெண்ட்டை வச்சு புதுசாக ஒரு வீடியோ கொடுக்க முடியும். அந்த வீடியோ உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும். அடுத்தது இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எது பண்ணாலும் அது உங்களுடைய ஓன் ஐடியாவில் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வையும் ஐடியா வந்து உங்களுக்கு கொடுக்குது. இப்போ இந்த ஜிண்டால் பாலி இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றின ஒரு அவுட்லுக் பார்த்துட்டு நாம் அவுட்லுக்கை பார்த்துட்டு அதனுடைய ஃபண்டமெண்டலை பற்றி பார்ப்போம். முதல்ல இந்த அவுட்லுக்கை பார்த்து முன்னால் ஒரு சின்ன விஷயம். இந்த ஜிண்டால் பாலி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வீடியோவை நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னால் கொடுத்துருக்கணும். அப்போவே கொடுக்கணும்னு நினச்சேன், நான் தவறிட்டேன். அதுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கான காரணங்கள் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அவுட்லுக் பார்ப்போம். இந்த ஜிண்டால் பாலி இன்வெஸ்ட்மெண்ட் ஷேரு ஆகஸ்ட் 24 சாயங்காலம் 3:30 மணிக்கு மார்க்கெட் முடிகிறப்போ 340 ரூபாய் லெவலில் முடிஞ்சுது. இந்த ஷேரை 400 ரூபாய்க்குள்ளே கிடச்சிதுன்னா, இல்லை 500 ரூபாய்க்குள்ளே கிடச்சிதுன்னா கூட பரவாயில்ல. இது வந்து ஒரு எப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒரு ஃபண்டமெண்டலாக என்னெல்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் வேறு வழி கிடையாது. இதுவும் நீங்கள் வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை பார்க்குறப்ப இதுக்கான காரணங்கள் தெரிஞ்சுக்கிடும். 500 ரூபாய்க்குள்ளே ஒரு 20 ஷேரை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன் 500 ரூபான்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஷேரை வந்து நீங்கள் இப்போ 340 ரூபாய் இருக்குது. இதை விட கம்மியாக நீங்கள் வாங்குறப்ப இதை விட கம்மியாக இருந்தால் தைரியமாக வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை அதிகமாகச்சுன்னா 500 ரூபாய் அப்படின்ற ஒரு லிமிட்டை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே போச்சுன்னா இந்த ஷேரை பரவாயில்ல விட்டு தள்ளிடுங்க, அவ்வளோதான். 500 ரூபான்றது ஒரு லிமிட், அதுக்கு மேலே வேண்டாம் இந்த ஷேர். இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் வந்து 20 ஷேர் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, ஆவரேஜ் கான்செப்ட் நம்ம பயன்படுத்தி இந்த ஷேரை வாங்குவோம். அதாவது ஆவரேஜ் கான்செப்ட்ன்றது இப்போ 20 ஷேர், அப்புறம் இப்போ 400 ரூபாயில் நீங்கள் 20 ஷேர் வாங்கினீங்கன்னா 300 ரூபாய் வந்தால் ஒரு 10 ஷேர், 200 ரூபாய் வந்தால் ஒரு 10 ஷேரு, அப்புறம் 150 ரூபாய் வந்தால் ஒரு 10 ஷேரு, 100 ரூபாய் வந்தால் ஒரு 40 ஷேர், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஆவரேஜ் பண்ணிங்கன்னா ஷேருடைய ப்ரைஸ் ரொம்ப குறைஞ்சி போய்டும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஆவரேஜ் கான்செப்ட் யூஸ் பண்ணுவோம் சொல்கிறோம். இன்வெஸ்டர், நம்மளாம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்டர், நம்ம ட்ரேடர் கிடையாது. இன்வெஸ்டர் அப்படின்றதால ஆவரேஜ் கான்செப்ட் தான் நம்மளுக்கு பெஸ்ட் கான்செப்டாக இருக்கும். அதனால் ஆவரேஜ் கான்செப்டை நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்த டார்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம இப்போ டார்கெட் எடுத்துக்கிட்டோன்னா, நம்மளுக்கு பணம் தேவைப்பட்டால் நல்ல ப்ராஃபிட்டில் இருந்தால் விற்று எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை அப்படி இல்லைன்னா நல்ல ப்ராஃபிட், எக்கச்சக்கமான ப்ராஃபிட், அதாவது 3 மடங்கு 4 மடங்கு ப்ராஃபிட்டில் இருக்குன்னா விற்றுட்டு வேறு ஏதாவது ஃபண்டமெண்டல், இதை மாதிரி வேறு ஏதாவது ஃபண்டமெண்டல் ஷேர் நல்லதாக பார்த்து வாங்கலாம். இதை வந்து நம்ம டார்கெட்டாக பயன்படுத்திப்போம். இப்போ இந்த ஜிண்டால் பாலி இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பார்ப்போம். இந்த ஜிண்டால் பாலி இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பார்க்குறப்போ நம்ம எதை பேஸ் பண்ணோன்னா ஒரு 6 பாயிண்ட்டை பேஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட் பாயிண்ட்டு புக் வேல்யூ. இதனுடைய புக் வேல்யூ 4000 ரூபாய் அப்படின்ற லெவலில் இருக்குது. திடீர்னு இதனுடைய புக் வேல்யூ மைனஸில் இருந்தது, திடீர்னு 1 இயரில் டக்குன்னு ஜம்ப் ஆகி 4000 ரூபாய் அப்படின்னு காட்டுறாங்க. அதனால தான் சொல்கிறேன், நான் இந்த வீடியோ நான் முதல்ல உங்களுக்கு ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே கொடுக்காத நினச்சி நான் வருத்தப்படுறேன் அப்படி சொல்கிறேன். திடீர்னு இது வந்து மைனஸில் இருந்தது 4000 ரூபாய் ஏறி இருக்குது. அதுவும் ஜிண்டால் குரூப் ஷேர் அப்படின்றப்ப இதை நான் நம்ப முடியாமல் இல்லை. ஏன்னா இவ்வளோ ப்ராஃபிட் எப்படி வந்திருக்குதுன்றது நம்மளுக்கு வந்து அவ்வளோ அஷூரன்ஸாக கொடுக்குறதுன்னு தெரியல. ஆனால் இது ஒரு ஜிண்டால் குரூப் ஷேரு அப்படின்றத பேஸ் பண்ணி நம்ம இதை வேறு நம்பிக்க வேண்டியது தான். 4000 ரூபாய் புக் வேல்யூ வருது அப்படின்னு வந்திருக்குன்னா நம்பிக்க வேண்டியது தான். அதுவும் போன வருஷம் இபிஎஸ் வந்து 700 ரூபாய் இபிஎஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்துருக்காங்கன்றப்ப ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஏதாவது இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இதில் ஏதாவது பெரிய அளவில் ப்ராஃபிட் வந்திருக்கலாம், அது மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம். அதனால் இதனுடைய புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கலாம். இதுக்கு தான் சொல்கிறது ஷேர் மார்க்கெட்டில் எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்றது சொல்கிறது. இந்த மாதிரி திடீர்னு சடனாக ஒரு புக் வேல்யூ ஏறி இருக்கிறத ஒரு சாதாரண இன்வெஸ்டர் யாராலையும் திடீர்னு தெரிஞ்சுக்க முடியாது. அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? அதை தான் சொல்கிறது. ஷேர் மார்க்கெட் வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்கிறது, ஜாக்கிரதையாக ஆவரேஜ் கான்செப்டை பயன்படுத்துங்கன்னு சொல்கிறது. அடுத்தது வந்து டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணாதீங்க, நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக இருங்க அப்படின்னு சொல்கிறது. இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் வந்து இந்த ஷேரை பற்றிலேயே ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். இது வந்து 2020 20 ரூபாய் இருந்துச்சு.
20 ரூபாயிலேருந்து இப்போ 400 ரூபாய் வந்துடுது, 340 ரூபாய் வந்துடுது. அப்போ எவ்வளோ ஹை வந்துடுது பாரு. 20 ரூபாயிலேருந்து 340 ரூபாயில் வந்துடுதுன்னா கிட்டத்தட்ட 18 மடங்கு ஹை ஆயிருக்கு. நீங்கள் 20 ரூபாயில் நீங்கள் வந்து 40% ப்ராஃபிட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா 25 ரூபாயில் நீங்கள் விற்றுட்டு வெளில வந்திருப்பீங்க. அப்போ என்ன ஆயிருக்கும், இது 380 ரூபா வந்துடுது. இவ்வளோ பெரிய ப்ராஃபிட் எப்படி நம்மளால் நம்ம பார்த்துருக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது. இதனால தான் சொல்கிறது, ட்ரேடராக இருக்காதீங்க. ஃபண்டமெண்டல் ஷேரை பார்த்து லோ ப்ரைஸில் வாங்கினீங்கன்னா அது நல்ல விலை ஏறிட்டே போகும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த ஷேர் வந்து 20 ரூபாயிலேருந்து 380 ரூபா வந்துருக்குன்னா அது காரணம் இந்த புக் வேல்யூ 4000 ரூபாய் ஏறப்போகுது அப்படின்றது தான். இதை யாரோ நல்லா தெரிஞ்சுருக்காங்க. அந்த இவங்க எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்துருக்காங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதில் ப்ரைஸ் நல்லா ஏறிருக்கு. அதனால் அவங்க வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணி இருந்திருக்காங்க. இப்போ இது வந்து 380 ரூபா லெவலில் இருக்குது. இதுக்கு தான் சொல்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் ஒரு ஷேருக்கு ஹை ப்ரைஸு இதுதான், இது ஹை ப்ரைஸு இதுதான் டார்கெட்டு அப்படின்னு டிசைட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. அதே மாதிரி லோ ப்ரைஸ் இதுதான் அப்படின்றது நம்ம டிசைட் பண்ண முடியாது அப்படின்றது சொல்கிறது. ஆவரேஜ் கான்செப்ட் தான் பெஸ்ட்டு அப்படின்றது சொல்கிறது. ஸோ இந்த ஷேருடைய புக் வேல்யூ திடீர்னு சடனாக ஒரு 1 இயரில் வந்து மைனஸில் இந்த புக் வேல்யூ வந்து 4000 ரூபாய் அப்படின்னு வந்துருக்குதுன்றப்போ இந்த கம்பெனியுடைய குரூப் வைக்கிறப்ப இதை நம்பாமல் இருக்க முடியல. ஸோ அதனால தான் உங்களுக்கு சொன்னப்போ இது முதல்ல நான் சொல்லாமல் விட்டதுக்கு வருத்தம் தெரிவிச்சு போகிறேன்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் இதில் சில ரிஸ்க் என்ன அப்படின்னா, ஒரு 2 வருஷத்துலேயே 20 ரூபாய் ஷேர் 4000 ரூபாய் வந்துருக்கு. 380 ரூபாய் வந்து 340 ரூபாய் சாரி ஒரு 2 வருஷத்துலேயே 20 ரூபாய் ஷேர் 340 ரூபாய் வந்துருக்குதுன்றப்போ அதை கொஞ்சம் யோசிக்கணும் இல்லை, அதுவும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் நம்பர் ஆஃப் ஈக்விட்டிஸ் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் எல்லாத்தையும் பார்க்குறப்ப இது வந்து ஒன்றும் ஏறி வந்திருக்கிறது ஒன்றும் தப்பு அப்படின்றது தப்பாக ஒன்றும் தெரியல. ஓகேங்களா? ஸோ புக் வேல்யூ பொறுத்தவரையில் இது வந்து ரொம்ப எக்கச்சக்கமான ப்ரைஸ் 4000 ரூபாய் அப்படின்னு இருக்கிறப்ப இது ரொம்ப எக்கச்சக்கமான ப்ரைஸாக இருக்குது. ஆனால் திடீர்னு தான் மாறி இருக்குது புக் வேல்யூவே, அதையும் பார்க்கணும். ஸோ புக் வேல்யூ பொறுத்தவரையிலும் இது வந்து இந்த புக் வேல்யூவே ஜிண்டால் குரூப்பு அப்படின்னு சொல்கிறதால இதை நான் ஒத்துக்கிறோம். புக் வேல்யூ வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது அப்படின்றத நம்ம ஒத்துக்கிறோம். ரெண்டாவது எடுத்துகிட்ட நம்பர் ஆஃப் ஈக்விட்டிஸ் வந்து 1 கோடி ஷேர் தான் ஈக்விட்டிஸு. அதுலேயே 75% ப்ரொமோட்டர் கிட்ட இருக்குது. அதனால தான் 25 லட்சம் ஷேர் தான் பப்ளிக் கிட்ட இருக்குது. அதனால தான் யாரோ ஈஸியாக அதை பர்ச்சேஸ் பண்ணி 20 ரூபாயிலேருந்து இந்த ஷேர் வந்து பெனிஃபிட் பண்ண போகுதுன்றது தெரிஞ்சு 20 ரூபாயிலே அது நல்லா ஈஸியாக வாங்கிட்டாங்க. 25 லட்சம் ஷேர் 20 ரூபாயிலே நம்ம நல்லா ஈஸியாக வாங்கிட்டதால இது இப்போ 380 ரூபாய் லெவலில் இது வந்து நிற்குது. சரிங்களா? இப்போ இதுவும் வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். நம்ம எப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் எந்த அளவு ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஒரு 20 ரூபாயில் இருக்கிற ஷேர் வந்து 380 ரூபாயில் வந்துட்டு யாரோ வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது நல்லா ப்ராஃபிட் பண்ண போகுதுன்ற பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு விற்றுட்டு போயிட்டாங்கன்னா நம்ம அதில் மாட்டி நிற்போம் நம்ம. ஸோ இதையும் நம்ம வந்து அதை கன்சிடர் பண்ணிக்கணும். ஜிண்டால் பாலி இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்பர் ஆஃப் ஷேர்ஸை பொறுத்தவரை இது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா 25 லட்சம் ஷேர் தான் ட்ரேடிங்கில் இருக்குதுன்றப்போ இது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. மூணாவது எடுத்தோன்னே எப்போத்துலேருந்து ட்ரேடிங் ஆகிருக்குன்னா இயர் 2014 தான் இது ட்ரேடிங் ஆகிருக்கு. இது ஜிண்டால் குரூப்பு அப்படின்றப்ப இது ஒரு ஷார்ட் டைமில் வந்திருந்தாலும் கொஞ்சம் நம்ம வந்து ஒத்துக்கலாம். ப்ராஃபிட் மேக்கிங்கான போன வருஷம் இபிஎஸ் 700 ரூபாய் பண்ணியிருக்கு. திடீர்னு சடன் ப்ராஃபிட் என்ன விஷயம் அப்படின்றது தெரியல. ஆனால் ஜிண்டால் குரூப்ன்றதுனால சரின்னு ஒத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஸோ டிவிடெண்ட் கொடுக்குறதானே டிவிடெண்ட் கொடுக்கல. அதில் ஏன்னா இதுக்கு முன்னாலெல்லாம் லாஸ் மேக்கிங்கில் ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்குது. லாஸ் மேக்கிங்கில் இருக்கிறப்போ அவங்க டிவிடெண்ட் கொடுக்கறதுக்கு இல்லை. ஓனர் சைடு எடுத்துகிட்டா ஜிண்டால் குரூப். ஆனால் எந்த ஜிண்டால் குரூப்பில் யார் அதை பண்ணுறாங்கன்றது தெரியல. இவ்வளோ சூழ்நிலையில் இந்த ஷேர் திடீர்னு 4000 ரூபாய் புக் வேல்யூ 30 ரூபாயிலேருந்து 30 ரூபாயும் மைனஸ்லேருந்து 4000 ரூபாயில் மாறி இருக்குது இந்த ஷேர் இருந்தாலும் ஜிண்டால் குரூப்பு அப்படின்ற ஒரு இது பேஸ் பண்ணி ஒரு 20 ஷேர் வாங்குங்க. 500க்குள்ளே இருந்தால் 20 ஷேர் வாங்குங்க. 500 தாண்டிச்சுன்னா தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்லி வரும். ஷேர் மார்க்கெட்டில் ஜென்ரல் கான்செப்ட், நீங்கள் வந்து கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இப்போ தேவையான பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ட்ரேடராக இருக்காதீங்க. அடுத்தது இந்த வீடியோவில் ஷேர் மார்க்கெட்டுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்ற சந்தோஷமான விஷயத்தோட கூடுதலாக ஒரு தகவல் சொல்லிக்கிறோம். நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. என்னுடைய அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்றத சொல்லிவிட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஜிண்டால் பாலி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள நீங்கள் ஒரு 20 ஷேர் 500க்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே பார்த்தா குறைய ரொம்ப இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா 20
ரூபாயிலிருந்து 340 ரூபாய் லெவலில் வந்திருக்க ஷேரு. ஆனால் புக் வேல்யூவை பொறுத்து குரூப்பை பொறுத்து போன வருஷம் நடந்திருக்க இபிஎஸ்ஸை பொறுத்து இதில் ஏதோ ஒரு குவாலிட்டி வந்திருக்கு, இதில் ஏதோ ஒரு ஃபண்டமெண்டல் நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்குன்ற அடிப்படையில் இந்த ஷேரை ஒரு 20 ஷேர் வாங்குங்க. ஜாக்கிரதையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 ஷேர் அது மாதிரி வாங்குங்க. ஒரு ஜிண்டால் குரூப்பு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஒருவேளை வந்தால் வரட்டும், நல்லபடியாக வந்துச்சுன்னா நல்ல ஒரு பெனிஃபிட்டோட வரும். ஒருவேளை லாஸ் ஆச்சுன்னா ப்ராஃபிட் என்ன ஆனாலும் ஓகே அப்படின்ற மாதிரி இதை நாம் பார்த்துக்கணும். என்ன நடந்தாலும் ஓகே அப்படின்ற முடிவோட ஒரு 20 ஷேரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இதில் ஸ்டார்ட் பண்ணலாம் நீங்கள் ஜிண்டால் பாலி இன்வெஸ்ட்மெண்ட்டில்.